இந்த பைக்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கிளச் வந்து ரொம்பவுமே கம்மியாக இருந்துச்சு. இதனால் என்னாச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து அடிக்கடி வந்து கிளச்சை பிடிச்சி கியர் போடும்போது கியர் வந்து எங்கேஜ் ஆகாது. அண்டு அது மட்டும் இல்லாமல் சம்டைம்ஸ் வந்து படக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும். கியர் போடும்போது அந்த கியர் சவுண்டு வந்து ரொம்ப லவுடாக கேட்டுச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து கிளச்சை வந்து லைட்டாக வந்து டைட் பண்ண போகிறோம். சரி, டைட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, இந்த நட்டை 2 லூஸ் விட்டு வெளியில் வர நட்டை வந்து நீங்கள் அப்படியே டைட் பண்ணிங்கன்னா போதும். ஆட்டோமேட்டிக்காக அது வந்து டைட் ஆகிக்கும். இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இருக்குதா? ரொம்ப எஜ்ஜுக்கு போயிடுச்சுங்க. இது கரெக்டாக இருக்குங்க.